ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டர் பாப்கார்ன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நமக்கு தேட்டர்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்டியான சாஃப்டான பட்டர் பாப்கார்ன் எப்படி வீட்லேயே செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரையான பாப்கார்ன் நட்ஸ் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். 200 கிராமே 15 ருபீஸ் 16 ருபீஸ் தான் வரும். நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 5 மினிட்ஸில் குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பெரிய சைஸ் வானல் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். பட்டர் பிடிக்காதவங்க வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு. இதில் நீங்கள் மஞ்சள் தூள் வேணும்னா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், எல்லோ கலருக்காக. நான் எதுவும் சேர்க்கல. இப்போ இது கூட 1/2 கப் பாப்கார்ன் நட்ஸு சேர்த்துக்கிறேன். நான் ஸ்டார்டிங்லேருந்தே ஃப்ளேமை சிம்மில் தான் வச்சுருக்கேன். நம்ம பாப்கார்ன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1 மினிட் இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வறுத்துக்கணும். பாப்கார்ன் நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி உப்பி வர ஆரம்பிக்கும் போது ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். நீங்கள் வானலுக்கு பதிலாக குக்கரில் கூட செய்யலாம். இப்போது பாப்கார்ன் நல்லா 1 மினிட் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போது ஒரு பாப்கார்ன் வெடிக்க ஆரம்பித்ததும் நான் லிட் போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு 30 செகண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாமே வெடிச்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். கீழே ஒவ்வொன்றும் வெடிக்காமல் இருக்கும். நம்ம மேலே வெடித்த பாப்கார்ன்லாம் எடுத்துகிட்டு கீழே இருக்கிறது கொஞ்சமாக ஆயில் ஊற்றி மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே பொரிஞ்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பட்டர் பாப்கார்ன் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.